வேளாண்மை இந்த சொல் கலித்தொகையிலும் திருக்குறளிலும் வந்திருக்குது. உழவர் இந்த சொல் நற்றிணையிலேயே வந்திருக்குது. பாம்புன்னு சொல்ற வார்த்தை குறுந்தொகையில் வந்திருக்குது. வெள்ளம்னு சொல்ற சொல் பதிற்றுப்பத்துல வந்திருக்குது. முதலைன்னு சொல்ற வார்த்தையும் குறுந்தொகையில இருக்கு. கோடை இந்த சொல் அகநானூறுல வந்திருக்குது. உலகம்னு சொல்ற வார்த்தை தொல்காப்பியத்திலும் திருஞான சம்பந்தர் பாடலிலும் வந்திருக்குது. மருந்துன்னு சொல்ற சொல் அகநானூறிலும் திருக்குறளிலும் வந்திருக்குது. ஊருன்னு சொல்ற வார்த்தை தொல்காப்பியத்துல வந்திருக்குது. அன்புன்னு சொல்ற சொல் தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் வந்திருக்குது. உயிர்னு சொல்ற வார்த்தையும் தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் இருக்கு. மகிழ்ச்சின்னு சொல்ற சொல் தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் வந்திருக்குது. மீன்னு சொல்ற வார்த்தை குறுந்தொகையில் வந்திருக்குது. புகழ்னு சொல்ற சொல் தொல்காப்பியத்துல இருக்கு. அரசுன்னு சொல்ற வார்த்தை திருக்குறளில் வந்திருக்குது. செய்ன்னு சொல்ற வார்த்தை குறுந்தொகையில் வந்திருக்குது. செல்ன்னு சொல்ற சொல் தொல்காப்பியத்துல வந்திருக்குது. பர்ன்னு சொல்ற வார்த்தை பெரும்பானாற்றுப் படையில் வந்திருக்குது. ஒழின்னு சொல்ற சொல் தொல்காப்பியத்துல இருக்கு. முடின்னு சொல்ற வார்த்தையும் தொல்காப்பியத்துல வந்திருக்குது.